21 days to go. இதுல என்ன பண்ணலாம் ரைட் ரைட் சோ பிஃபோர் என்ன பண்ணலாம் சொல்லுங்க நீங்க என்ன பண்ணிருக்கீங்க வரை what did you do சோ பண்ணி இருக்கீங்க ரைட் சோ ரெடி பீ சே வாட் ஐ சே இஸ் ரைட் சே எனி எக்ஸாமினேஷன் ரைட் யூ ஆர் கோயிங் டு ஃபேஸ் இது வந்து ரெண்டு பார்ட் ஒன் ரைட் ஒன் இஸ் த ப்ரிபரேஷன் பார்ட் and other is the presentation part, right? So, any exam, whatever it is, right? If you want to accept or expect results, okay, now, this part plays a major role. Preparation part, panatana, how prepared you are, right? Say, the preparation you know, you have to give very long time to prepare because the syllabus is very உங்களுக்கு மட்டும் கிடையாது ஒட்டுமொத்த எக்ஸாம் யாரெல்லாம் ப்ரிப்பேர் பண்றோம் எல்லாரும் சொல்லிக்கிட்டே இருக்கலாம் to clear it, right? So, to clear pandradhu, evlo marks thera? If UPSC has come out with those 78 cut-off, what is the cut-off? 105 for OC, 3.5 for OBC and 96 for SCST. Say, at the time, what we printed was 110 plus, right? And people who said that, so those who have got above 110 have cleared. But UPSC has come out with the figure of 105. That means, right? Say, no institutes in India can go for a key with matches with the UPSC. அப்ப 100% key எங்கலாலயோ மத்த எந்த இன்ஸ்டிடியூட்டாலயோ தான் UPSC எதிர்பார்க்க மாதிரி போக முடியும். UPSC has its own key. அப்ப ரேரிஷன் பார்த்தீங்கன்னா 3 to 4 questions or maybe 4 to 5 questions always there will be a variation. So what is the safest score to go for? What don't give the cutoff, right? So now வந்து நான் 110 plus எடுத்தேன் அப்படின்னா I can go for 9s. இப்போ இந்த 110 பிளஸ் இதுதான் ஐ யூஷுவலி சே 120 பட் ரைட் ஸோ பீயிங் ஆன் த ஒரு லோயர் ரைட் இப்போ இந்த லெவல் ஆஃப் காம்படிஷன் வச்சு பார்க்கும்போது சே 110 பிளஸ் பட் இந்த வருஷம் நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் என்ன 90 ஆர் 50 750 ரைட் ரைட் லாஸ்ட் இயர் வாஸ் 990 ஸோ அதுல என்ன இருக்கு கிட்டத்தட்ட 20% வேரியேஷன் அப்படிங்கும்போது வாட் ஐ ரைட் ஸோ ப்ரொடக்ட் இஸ் த கட் ஆஃப் இல் டெஃபினெட்லி கோ ஹையர் இந்த மெயின் கட் ஆஃப் பார்த்தீங்க எவ்வளோ ஏறி இருக்குது 50 to 60 மார்க்ஸ் ஆர் ரைஸ் ஸோ டெஃபினெட்லி வாட் வி கேன் எக்ஸ்பெக்ட் திஸ் ரைட் ஸோ அகைன் திஸ் இயர் 105 வந்து 110 ஆகும் ரைட் ஸோ நம்ம கீ யூபிஎஸ் கீ வேலி ஆகிறதுனால அந்த சேஃபர் ஸ்கோர் ஐ சே இஸ் ரைட் சம்வேர் இன் பிட்வீன் 110 to 115 சே ரஃப்லி டிரான்ஸ்லேட்டிங் இன் டு மார்க்ஸ் ரைட் இப்போ நம்ம மார்க்ஸை டிரான்ஸ்லேட் பண்ணணும்னா 55 to 58 உங்களுக்கு therefore 10 days right
But in any case, one should not come below 75%. So 75% is given on that, you know, expect here and there. What I'm saying, 55 to 58. This is the right process, right? Yeah. Now, we're taking an example, right? So we are going for 80 questions, right? Not this side, not that side, 80 questions, right? If by 80 questions, right, what you can do for them? In the getting in the civil service, the mains exam, this is one of the tricky part of it, a big tool. You will careful exam and handle it. So, how close you come to this number of questions, right? And how you are going to avoid the mistakes. So, in the current questions, you know, error margin, you can decrease one of right? Number of current questions has to increase, the error margin has to decrease. Error margin, you will get right? Say here, it is 80 questions, right? Suppose, நீங்க சொல்லுங்க எவ்வளவு கொஸ்ட் கரெக்டாக போடுறீங்க 60 கொஸ்ட் போடணும் 60 ரைட் ஸோ 60 இன்டூ டூ 120 சேஃபர் பட் நீங்கள் 80 என்ன இருக்கு 20 கொஸ்டின்ஸ் ஆ ராங் ஃபார் வைஸ் நெகட்டிவ் மார்க் என்ன 6.33 ரைட் 6.33 இன்டூ டூ இஸ் 12.66 வி ஆர் கோயிங் டு கெட் அ மைனஸ் ஆஃப் 12.66. So it's going to be, what is it? Not 7.34. Again, it is cannot the wall. That's not right. So, you over question level, you need to question level. So, if you have a margin, 80-20, now the question again, over question, double one. You know, right? So, 20% of the error margin, 20% error margin, it may take you to the main examination or it may not. அப்போ ஒரு அஃபோர்டபுள் எரர் மார்ஜின் எவ்வளவு பண்ண முடியும் அப்படிங்கும்போது சேஃப் அண்ட் அஃபோர்டபுள் எரர் மார்ஜின் இஸ் 20%. இப்போ 20% என்ன 16 ரைட் இட் இஸ் 64 ரைட் ஸோ இப்படி 64 இன்டூ 2 இட் இஸ் 128 ரைட் அகைன் 16% என்ன இட் இஸ் 5.33 ஸோ 10 மைனஸ் பண்ணா 0.8 ஸோ அப்போ சேஃபஸ்ட் இதுன்னா கோயிங் ஃபார் 80 கேட்டால் even if you go for 85, but higher number of questions, 85 questions, what are you doing? 20 to do. If it is 88, number of questions, what are you doing? You have to right, decrease the error margin. If the error margin is decreased, so here lies the your opportunity to get into the mains. All are one error to go. Prelims level, they have gone for question paper analysis. 5 years, right? So, all are நம்ம ப்ராட் அப் எக்ஸாம் பண்ணது எப்படின்னா எக்ஸ்பெக்டட் ஏரியாஸ் ஆஃப் கொஸ்டின் எக்ஸ்பெக்டட் கொஸ்டின் ரைட் சொல்லுங்க டிஸ்ட்ரிக்ட் கொஸ்டின் வரும் ஜாகிரபிக் கொஸ்டின் வரும் எல்லாத்தையுமே தெரியும் ரைட் ஏன்னா இட்ஸ் கிவன் இன் த சிலபஸ் அது கிடையாது ரைட் சே ப்ரிலிம்ஸ் பொறுத்த வரைக்கும் இந்த சிலபஸ் இஸ் ஒரு 7 சிலபஸ் தான் கொடுத்துருக்காங்க ஃபோர் டு செவன் ஹிஸ்டரியில் ஆரம்பிச்சு கடைசியா ரைட் ஸோ என்டாமெண்ட் ஆக முடியுது அண்ட் கரண்ட் ஈவெண்ட்ஸ் ஆஃப் நேஷனல் இன்டர்நேஷனல் இம்பார்ட் அப்போ 7 ரைட் 7 பார்த்தா ஒவ்வொரு லைனில் வந்தது சே இது மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் போது ஏரியாஸ் மேபி எனிவேர் வித் இன் தி சிலபஸ் சிலபஸ் வெளியே போக மாட்டாங்க அந்த சிலபஸ் டேக் பண்ணி ஏனாகும் கொஸ்டின் வில் பி கரெக்ட் ஸோ அப்போ ஏரியாக்குள்ள கொஸ்டின் வர போகுது பட் ரைட் வி கே நாட் ப்ரெடிக்ட் கொஸ்டின்ஸ் மெயின்ஸ் ஈஸி ஏன் சிலபஸ் இஸ் வெல் டிஃபைன்ட் ரைட் சே இப்போ சிலபஸ்ல இருந்தா நானும் கேள்வி கேட்க போறேன் சிலபஸ்ல இருந்தா யூபிஎஸ்சி கேள்வி கேட்க போறேன் ரைட் அப்போ என்ன கேட்கும் நான் கேட்ட கொஸ்டின் யூபிஎஸ்சி வந்துருச்சு அஃப்கோர்ஸ் ரைட் இதெல்லாமே ரைட்ஸ் எல்லாம் சொல்றது தான் ஏன்னா நான் வெண்ணு கேட்டா அங்க ஒயிட் கேட்கலாம் அங்க ஓபன் கேட்டா வேற தான் சோ த கண்டென்ட் இஸ் சேம் ரைட் சோ தட் போய் ஹியர் மெயின்ஸ் இஸ் பிரிடிக்டபிள் வேர் அஸ் யர் ப்ரிலிம்ஸ் இஸ் நாட் பிரிடிக்டபிள் ரைட் அண்ட் யுபிஎஸ்சி நெவர் அலோஸ் யூ டு பிரிடிக்ட் திஸ் பிரிலிம்ஸ் எக்ஸாமினேஷன் அண்ட் திஸ் கொஸ்டின் பேப்பர் பாத்தோம் 3 வருஷம் நார்மலா இருந்துச்சு ரைட் ஒரு பவுன்சர் ஒன்னு போட்டோம் 16ல என்ன ஃபுல்லா கரெக்டா பாஸ் ரைட் இப்போ லாஸ்ட் இயர் என்ன கோயிங் பேக் டு தி பேசிக்ஸ் ரைட் அதே மாதிரி ரைட் ஒரு ஒரு ஆவரேஜ் லெவல் ஆஃப் கரெக்டாக ரைட் ஸோ தேர் ஃபோர் ஹியர் ரைட் யூ ஆல்வேஸ் எக்ஸ்பெக்ட் அன்எக்ஸ்பெக்டட் ஸோ யூபிஎஸ் என்ன பண்ண வேணாம் நம்ம ட்ரெண்ட் செட்டிங் ட்ரெண்ட் அனாலிசிஸ் பண்ணவே முடியாது ப்ரிலிம்ஸை பொறுத்த வரைக்கும் தட்ஸ் அ ட்ரூத் இப்போ யாராவது சொல்கிறாங்க ட்ரெண்ட் இந்த வருஷம் இப்போ ட்ரெண்ட்னா இட் இஸ் நாட் கோயிங் டு ஹேப் டோன்ட் பிலீவ் தட் ரைட் ஸோ வாட் இஸ் இட் அப்படிங்க ஒரு ஹியர் ஆன்டிசிபேஷனாக பண்ணுவோம் வாட் சேயிங் தட் யூ கேன் ப்ரிடிக்ட் தெர் இஸ் நோ ப்ரிடிக்ஷன் தெர் கேன் பி ஒன்லி ஆன்டிசிபேஷன் இது வரலாம் சரி ஹவு இப்போ ஏரியஸ் ஆஃப் கொஸ்டின் பார்க்கணும் யூபிஎஸ் ஒரு பர்பஸ் என்ன அப்படின்னா உங்களை எக்ஸாம்பிள் செலக்ட் பண்ணதான் ஒரு பர்பஸ் இதே கூட இல்லையா ஸ்கிரீனிங் டெஸ்ட் ரைட் இட் இஸ் கிவிங் யூ ஆப்பர்ச்சுனிட்டி டு ப்ரூவ் யுவர் செல்ஃப் அப்படிங்கும்போது ஒரு நார்மலாக ஒரு காமன்
ஒரு ஆஸ்பிரன்ட் என்ன படிக்க முடியும், எப்படி படிக்க முடியும், அதுக்கு ஏற்ற மாதிரி தான் க்வெஸ்சன்ஸ் டிசைட் பண்ண போறாங்க. இஃப் லுக் அட் த க்வெஸ்சன்ஸ், நேச்சர் ஆஃப் க்வெஸ்சன்ஸ் ரைட், 40% ஆஃப் த க்வெஸ்சன்ஸ் ஆர் டைரக்ட். நீங்க வேணா சந்தேகமா இருந்தா 5 க்வெஸ்சன் எடுத்து பார்த்துக்கலாம், அது கரெக்டா பேசா இருக்கும், எது வேணா இருக்கும் ரைட், டைரக்ட் க்வெஸ்சன்ஸ் ரைட். சோ இதுல புக்கெல்லாம் படிச்சவங்க எல்லாமே இதை ஆன்சர் பண்ணிடலாம் ரைட். தென் 40% of questions are analytical, so it may also be what? Logical. Koncha think pandre or idha vandha statement questions la right, koncha utala nanu it may go wrong right. Appa 40 question la padirukke ellarume correct ah poturinga right, and idhila 40 question idhila correct ah podu solla edhiliye or vishayam irukku enna appadina, we tend to make mistakes in silly facts. Therinja question appo neenga paarga adhu indha area la the direct question right, then idhila yosi poru. And 20% of the questions are critical. In the sense, what are the tough questions on all that? Right? You can't tell the statements on the very questions, that's the 20%, right? Now, in the 20% of the work, what do you mean? You're talking about the 18%, where it is direct, and it's on the map, which comes from the source material now, right? You can't tell the source material now, you can't tell the source material now. So, if you're able to handle this, if you're able to handle it, you can't.